Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தீபாவளி ஸ்பெஷல் glojam தான் எப்படி செய்ய போறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஜீனி பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ஜீனி அதே கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குலோப்ஜாம் ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு குலோப்ஜாம் மாவு பேக்கெட் எடுத்திருக்கேன். இது 175 கிராம். இப்போ இதை நம்ம பிரித்து போட்டுக்கலாம். இப்போ நான் பிரித்து போட்டுட்டேன். இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். சலிக்காமே நம்ம அப்படியே நம்ம மாவாக பிசைஞ்சோம்னா நம்மளுக்கு மாவு சாஃப்டாக இருக்காது. அதே மாதிரி குலோப்ஜாம் நல்லா இருக்காது. இது மாதிரி நம்ம சலிச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஜீனி பாகில் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த ஏலக்காய் நான் தட்டி எடுத்துருக்கேன். இதை நம்ம ஜீனி பாகில் சேர்த்துக்கலாம். இப்போ ஜீனி பாகில் அதை சேர்த்துக்கிட்டோன்னே இப்போ போட்டேன். இப்போ இதை போட்டோடனே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுக்கு ஜீனி பாகு இப்போ ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. இப்போ நம்ம குலோப்ஜாம் ரெடி பண்ணிடலாம். அதை தண்ணி ஊற்றி இப்போ நம்ம பிசைஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இப்போ அதையும் பிசைஞ்சுக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ அதை நான் பிசைஞ்சுக்கிறேன். பிசைஞ்சோன்னே காட்டுறேன். இங்கே பாருங்கள், பிசைஞ்சிட்டேன். இப்போ இது மாதிரி ரவுண்டாக பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். பாருங்கள், இது மாதிரி தான் நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ நான் ஊற வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் குலோப்ஜாம் மாவை ஊற வச்சுருக்கேன். இப்போ ஜீனி பாகை பாருங்கள். ஜீனி பாகு நம்மளுக்கு முன்னாடியே ரெடி ஆயிடுச்சு. ஜீனி பாகை பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ஜீனி பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மாவை குட்டி குட்டியாக ரவுண்டாக குலோப்ஜாமுக்கு நம்ம உருட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை நான் குட்டி குட்டியாக ரவுண்டாக நான் உங்களுக்கு உருட்டிட்டு நான் காட்டுறேன். பாருங்கள், இது மாதிரி தான் நம்ம அழுத்தி உருட்டணும். அப்போ தான் நம்மளுக்கு குலோப்ஜாம் எண்ணெயில் போடும்போது வெடிக்காமல் வரும். இப்போ இது மாதிரி தான் அழுத்தி உருட்டணும். நல்லா அழுத்தி உருட்டணும். இப்போ நான் உருட்டிட்டேன் அதை. இப்போ இதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். குலோப்ஜாம் நெய்யில் வறுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் எண்ணெயில் கூட வறுத்துக்கலாம். இப்போ நான் எண்ணெயை ஊற்றிட்டேன். இதை கொஞ்சமாக காஞ்சா போதும். நம்ம ரொம்ப சூட்டில் நம்ம குலோப்ஜாம் போட்டோம்னா குலோப்ஜாம் கருவிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குலோப்ஜாம் போட்டுட்டேன். பாருங்கள், இது வெடிக்காமல் வருது. இப்போ நான் உங்களுக்கு ஒன்று தான் போட்டு காமிச்சிருக்கேன். இன்னும் நிறையா போட்டுட்டு காட்டுறேன். பாருங்கள், இது கொஞ்சம் செவந்தோடனே காட்டுறேன். இது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனில் வரணும். இதோட இன்னும் கோல்டன் ப்ரௌனில் வரணும். இப்போ நம்மளுக்கு கரெக்டாக வந்துடுச்சு. இந்த கலர் தான் கரெக்டாக நம்மளுக்கு வரணும். இப்போ நான் எல்லாத்தையும் உங்களுக்கு பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறையா பண்ணணும் இருக்குது. பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பண்ணிட்டேன். இப்போ நம்ம குலோப்ஜாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை நம்ம ஜீனி பாகில் போட்டுக்கலாம். இப்போ நான் போடுறேன். இப்போ ஃபுல்லாக போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் ஒன்று ஒன்றா போடுறேன். இப்போ நான் ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஃபுல்லாக போட்டேன். இது கொஞ்சம் நேரம் ஊறணும். பாருங்கள், இப்போ நம்ம சூப்பரான குலோப்ஜாம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஓகே, பாய்.